ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் டிஷ்வாஷர் பாத்திரம் எப்படி போடுறதுன்னு சொல்லி கொடுத்தேன். இப்போ டிஷ்வாஷர் பாத்திரம்லாம் எப்படி எடுக்கிறது அப்படின்றத, அது எப்படி உள்ளார எப்படி வாஷ் பண்ணியிருக்குன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் என்னென்ன பவுடரு, இந்த சால்ட்டு, ரின்சைடு எல்லாம் கொஞ்சம் காமிக்கிறேன். பாருங்கள், எல்லோரும் அப்படியே ஆஃப் ஆகிடும் பாருங்கள். இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி பாத்திரம்லாம் எப்படி நல்லா தகன்னு மின்மிப்பாக இருக்கா பாருங்கள். இங்கே பாருங்கள், உள்ளார க்ளீனாக இருக்கு பாருங்கள். இது இன்றைக்கி நான் பால் அடுக்கலாம் பாருங்கள், என்ன தகன்னு இருக்கு, நல்ல மாதிரி. அடுத்தது பாருங்கள், இங்கே பிளேட்டெல்லாம் போட்டிருக்கேன். பிளேட்லாம் பெரிய அடுக்கலாம் இங்கே கீழே அடுக்கியிருக்கேன் பாருங்கள். எப்படி எல்லாம் நல்லா ஜிகிது சின்ன பாருங்கள், இப்படி தகன்னு இருப்பார். அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி இந்த பொருளெல்லாம் நம்ம இப்போ மாடர்ன் யுகத்தில் உங்களால் முடிஞ்சதுன்னா இங்கே வாங்கிட ஈஸியாக உங்களோட ஒர்க்லோட கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பேச்சுலர்ஸ் இருந்தால் ரொம்ப யூஸாக இருக்கும், எல்லாருக்குமே பொதுவாக யூஸாக இருக்கும். எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டம்ளர் பாருங்கள், இந்த ஸ்பூனு, ஃபோர்க்கு, கத்தி எல்லாம் எப்படிலாம் இருப்பாருங்க, எப்படி அடுக்கியிருக்கும். நம்ம அது மாதிரி மர சாமான் இந்த இதெல்லாம் பிளாஸ்டிக் அதெல்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் இதாகிடும். அதனால் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதெல்லாம் போடாதீங்க. போட்டிங்கன்னா அது ரொம்ப மெலிசாக இருக்கலாம், விரிஞ்சு போடும் எல்லாம். அதுக்காக தான் அதெல்லாம் போடாமல் கொஞ்சம் பார்த்துக்கணும். நம்ம அது மாதிரி பூஜை சாமான்லாம் இருப்பாருங்க, தங்கம் வெள்ளிலாம் அதெல்லாம் கூட கொஞ்சம் போடாமல் நீங்களே உங்களால் முடிஞ்ச அளவு தேய்ச்சி அதெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் பார்த்துருக்கீங்க நீங்கள் எப்படிலாம் பாத்திரம் இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு. நன்றி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், ஷேர் அண்ட் லைக் மை சேனல். வணக்கம். எல்லாம் யூஸ் பண்ணுற டிட்டர்ஜென்ட் பவுடர் பாருங்கள், ஃபார்ச்சூன் டிஷ்வாஷர் டிட்டர்ஜென்ட் பவுடர். அடுத்ததாக நான் காமிக்கிறது ரின்சைடு. அதில் போடுறது இந்த சைடில் இந்த நீட்டாக காமிச்சேன் பாருங்கள், இந்த மூடியை திறந்துட்டு போடுறது. இது 15 days ஒன்ஸ் போட்டால் போதும். இந்த 15 days ஒன்ஸ் தான் இதை போடணும். அதிலே காமிக்கும், நீங்கள் ப்ரோக்ராம்லேயே அதே காமிக்கும். தீர்ந்துட்டுன்னா அதே சொல்லும், நம்ம அப்போ கூட போட்டுக்கலாம். அடுத்தது இது பவுடர் டெய்லியே போடணும். இந்த டிட்டர்ஜென்ட் பவுடர் எல்லா வெசல்ஸ் எல்லாம் போட்டு அப்புறமா க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பவுடரை போட்டு கரெக்டாக டைட்டாக க்ளோஸ் பண்ணணும் இந்த டிஷ்வாஷரை. அடுத்தது சால்ட்டு. இது டிஷ்வாஷர் போடுற சால்ட்டு பாருங்கள். இது 1 month ஒன்ஸு உள்ளார காமிச்சேன் பாருங்கள். கீட்ரேயில் அந்த சைடில் அந்த மூடி மாதிரி இருக்கும், அந்த இடத்த கழட்டிட்டு நாம் அங்கே போடணும்.